அட்மாஸ்டைல் சேனலுக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பிளாஸ்டிக்கும் மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்கும் உள்ள அந்த ஒரு தொடர்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது ஏன் பிளாஸ்டிக் மட்டும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? பிளாஸ்டிக்கை அழிக்கணும், பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டும் எவ்வளவோ ஸ்டெப் எடுத்தோம். அதை நம்மளால் அழிக்கவே முடியலையே, நம்மளால் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியலையே, ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, மழைநீர் சேகரிப்பு தொட்டி அதுக்கும் பிளாஸ்டிக்கும் இடையில என்ன தான் தொடர்பு இருக்குது? இந்த பிளாஸ்டிக்னால தான் மழைநீர் போகலையா? நம்மளோட ஜென்ரேஷனுக்கு ஏன் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது? இப்போ நம்ம இருக்கிற ஜென்ரேஷனுக்கே தண்ணி கிடைக்க மாட்டேங்குதுன்னா, இன்னும் ஃப்யூச்சரில் நம்மளோட குழந்தைங்க, நம்மளுடைய பேர குழந்தைங்க, அவங்களுக்கு எப்படி தண்ணி கிடைக்கும்? ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ பிளாஸ்டிக் நான் யூஸ் பண்ண பிளாஸ்டிக் பொருளை நான் யூஸ் பண்ண அந்த பிளாஸ்டிக் பொருளை கொண்டு போய் எரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் இல்லை. அது ஏதோ ஒரு இடத்துல என்ன பண்ணப்படுதுன்னா, கொட்டப்படுது. கொட்டுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிளாஸ்டிக் கொண்டு போய் அப்படியே அங்கேயே தங்கிடுது. ஸோ தங்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பிளாஸ்டிக்கு கீழே வச்சு அது மேலே தண்ணி ஊற்றி பாருங்கள், தண்ணி உள்ளே இறங்காது. ஸோ இது சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருக்கிறது. அதே மழை நீர் உள்ளே போனால் மட்டும்தான், அதாவது பூமிக்குள்ளே போனால் மட்டும்தான் நம்மளோட ஃப்யூச்சருக்கும் சரி நமக்கும் சரி தண்ணி அதிகமாக கிடைக்கும். ஸோ மக்கள் தொகை இந்தியாவில் பெருக அதிகம் பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி கடைக்கு நார்மலாக போகிறவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மஞ்சள் பை நரம்பு பையெலாம் எடுத்துகிட்டு போகிறதில்ல இல்லைங்களா? ஒயர் கூடலாம் முன்னாடி எடுத்துகிட்டு போவாங்க. அது எதுவுமே எடுத்துகிட்டு போகிறதில்ல. டீசெண்டாக போகிறோம், பிளாஸ்டிக் பேக் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம், வாங்குகிறோம், யூஸ் பண்ணுறோம், அப்படியே தூக்கி போட்டுறோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா இப்போது நான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போடுறேன். அந்த பிளாஸ்டிக் என்ன ஆகும்? மக்காது. நல்லா யோசிச்சுக்கோங்க, அந்த பிளாஸ்டிக் மக்காது. திரும்பவும் ஒரு அடியிலையோ அல்லது 2 அடியிலையோ கொண்டு போய் அப்படியே மூழ்கிடும். மேலே மண் கிடக்கும், 1 அடியிலையோ 2 அடியிலையோ கொண்டு போயிட்டு மண் மூழ்கிடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பிளாஸ்டிக் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்றது மட்டும்தான் நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அப்படியே நம்ம ஒருத்தர் பண்ணுற தப்புனால அப்போ நம்ம நாட்டில், நம்ம உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாருமே பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி அப்படியே தூக்கி போட்டாங்கன்னா, ஸோ இதுதான் நடக்கும். மழை பெய்யும், அந்த பிளாஸ்டிக் தடுத்து மேலேயே தண்ணியை நிற்க வச்சுக்கும். ஸோ என்ன பண்ணாது? பூமிக்கு அடியில் அனுப்பாது. அந்த தண்ணி காஞ்சி மேலே வேணால் போகுமே தவிர அந்த தண்ணி பூமிக்கு அடியில் போகவே போகாது. ஸோ இதை தவிர்க்கத்தான் நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் என்ன பண்ணாங்கன்னா, வீடு கட்டும்போது எல்லாருக்கும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அப்படின்னு ஒன்று கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அருமையான ஒரு திட்டமாக இருந்துச்சு அது. ஆனால் அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி அது கட்டினதுனால நமக்கு பயன் உண்டாகுமா அப்படின்னா, உண்மையிலே ரொம்ப சூப்பரான ஒரு திட்டம். ஆனால் என்ன பண்ணுறதில்ல, யாருமே அதை பயன்படுத்துறதில்ல இல்லைங்களா? எப்படி நம்ம கேட்டோன்னா, அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ நான் போட்ட பிளாஸ்டிக் என்ன ஆகுது? ஒரு 2 அடியிலையோ 3 அடியிலையோ தான் இருக்கும். யாருமே பர்பஸாக என்ன பண்ணுறது இல்லைன்னா, குழி தோண்டி ஒரு 10 அடியில் போய் புதைக்கிறதே இல்லை. ஒரு 2 அடியிலையோ 3 அடியிலையோ இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கு நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, பூமிக்கு அடியில் ஒரு 10 அடிக்கு மழைநீர் சேகரிப்பு தொட்டியை நான் தோண்டி என் வீட்டில் வர எல்லா கனெக்ஷனையும் கொண்டு போயிட்டு ஒரே இடத்துல அந்த தண்ணி போனால் போகுதும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் இல்லைங்களா? ஸோ அப்படி அந்த தண்ணி போனால், ஸோ ஒரு 10 அடிக்கு கீழே தண்ணியை கொண்டு போய் நான் விட்டுட்டேன்னா, அந்த தண்ணி என்ன ஆகிடும்னா ஸ்ப்ரெட் ஆகிடும், பூமிக்கு அடியில் ஸ்ப்ரெட் ஆகிடும். பூமிக்கு அடியில் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா, இப்போது வேறு ஒருத்தர் எங்கேயோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 3 வீடு தள்ளி 10 வீடு தள்ளி இருக்காங்கன்னா, அவங்க போர் போடுறாங்கன்னா அவங்களுக்கும் தண்ணி கிடைக்கும். ஏன்னா நான் இங்கே பண்ண ஒரு நல்ல விஷயம், நான் இங்கே மழைநீர் சேகரிப்பு தொட்டியை நான் இங்கே தோண்டி 10 அடி கீழே நான் தண்ணி விட்டுருக்கேன். ஸோ அந்த தண்ணி என்ன ஆகும்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆகிற சமயத்தில் அது எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமையும். ஸோ ஆனால் இதே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நிறைய பேர் 100 அடி 200 அடி 300 அடி 500 அடி போட்டுமே தண்ணி வராமல் இருந்திருக்கும். ஸோ அந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். பிளாஸ்டிக் நம்ம யூஸ் பண்ண மழை நீரை கீழே கொண்டு போய் சேர்க்காது, மேலேயே தான் நிறுத்தி வைக்கும். புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இந்த வீடியோவிலேருந்து நான் பண்ணுற ஒரே ஒரு விஷயம், மழைநீரை நான் சேகரிக்கிறேன் அப்படின்னா, அந்த விஷயம் கண்டிப்பாக என் தெருவில் இருக்கிறவங்களுக்கு அல்லது வேறு ஒருத்தங்களுக்கு, யாருக்கோ ஒருத்தங்களுக்கு உதவ போகுது. புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்னு? அதுதான் நடக்கும்.
ஸோ அதே போல் எல்லாருமே இந்த உலகத்தில் பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாமல் மக்கக்கூடிய பொருட்கள் யூஸ் பண்ணால் இந்த மழைநீர் சேகரிப்பே தேவையில்லை. மக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே யூஸ் பண்ணால் மழைநீர் சேகரிப்பே நமக்கு என்ன பண்ண தேவையில்லை. ஸோ டைரெக்டாக என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே நான் மழைநீர் சேகரிப்பு தோண்டவே தேவையில்லை, எல்லாருக்குமே டைரெக்டாகவே தண்ணி கிடைக்கும். ஸோ இந்த தண்ணி பிரச்சனை இன்றைக்கி உலகத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக பேசப்படுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மழைநீர் சேகரிப்பு எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, ஸோ எல்லாருமே மக்கள் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறாங்க, தண்ணி வந்து பூமிக்கு அடியில் போக மாட்டேங்குது. அந்த தண்ணி பூமிக்கு அடியில் போகாததுனால தான் மழைநீர் சேகரிப்புன்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தாங்க. அந்த மழைநீர் சேகரிப்பு விஷயத்தையும் நம்ம பண்ணலைன்னா ஒன்று பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் இருக்கணும், இல்லை மழைநீர் சேகரிப்பு தொட்டியை தோண்டணும். ஸோ ரெண்டுமே நம்ம பண்ணாமல் இருந்தோன்னா ஃப்யூச்சரில் நம்ம ஜென்ரேஷன் என்ன அவஸ்தைப்படுவாங்கன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் அதுவும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. ஸ்டெர்லைட்டு, ஹைட்ரோ, நிறைய பிரச்சனைகள் இருக்குது நம்மக்கிட்ட. அந்த பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது அடுத்த ஜென்ரேஷன் ஜீனியாலஜின்னு ஒன்று இருக்குமா இருக்காதாங்கிறது தெரியல, யோசிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த ஒரு மழைநீர் திட்டம் அப்படிங்கிறது பிளாஸ்டிக்கும் மழைநீருக்கும் எப்படி அந்த தொடர்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். சரிங்களா? இனி வரும் காலங்களில் பிளாஸ்டிக்கோட நன்மை என்ன, தீமை என்ன, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எந்த பிளாஸ்டிக்கை வந்து நம்ம யூஸ் பண்ணால் மக்கும், எந்த பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிற எல்லா வீடியோவையும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.